பாங்கட்கூட்டம். இறைவன் அருளால் தலைவியை கண்ட தலைவன் அவளுடன் கூடிய களவு வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தால் தோழியிடம் தன் இயலாமையை கூறி தலைவியை திருமணம் செய்து கொள்ளும் விருப்பத்தை தெரிவிப்பதாகும். இது 30 துறைகளை உடையது. பாடலின் 19. தலைவியை சந்திக்க இயலாததால் தோழனை நினைக்கின்றான் தலைவன். பூங்கணையார் புணற்றென் புலியூர் புரிந்தம்பலத்துள் ஆங்கேனை ஆண்டு கொண்டாடும் பிரானடி தாமரைக்கே பாங்கணையான் அன்ன பண்பனை கண்டி பரிசுரைத்தார் ஈங்கேனை யார் தடுப்பார் மடப்பாவையை எய்துதற்கே. தென்தில்லை திருத்தலத்தில் சிற்றம்பலத்தில் இருந்து என்னை ஆட்கொண்டு ஞான நடனம் புரியும் சிவபெருமானின் தாமரை திருவடிகளுக்கு பாங்காக உள்ளவன். என்னைப் போல் இயல்பு உடைய என் தோழனை பார்த்து என் காதல் தன்மையை சொன்னால் தலைவியை அடைவேன். அதை தடுப்பவர் யார்? பாடல் எண் 20. தலைவனின் தோள்கள் இளைத்தது கண்டு தோழன் கூறுகின்றான். சிறைவான் புனற்றில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர்மதிர்கூடலின் ஆய்ந்த உண்டீன் தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசை சூடல் புக்கோ இறைவாதடவரை தோற்கென் கொலாம் புகுந்தெய்தியதே. தலைவனே, சிற்றம்பலத்தின் உள்ளும் என் சிந்தையின் உள்ளும் தங்கியுள்ள கூத்த பெருமானின் மதில்கள் சூழ்ந்த மதுரை மாநகரில் சங்கத்தில் இருந்து தமிழின் குடைகளுடன் நுழைந்தாயோ, ஏழிசையில் புகுந்தாயோ, உமது தோள்களுக்கு மெலிவு வந்தது எவ்வாறு? பாடல் எண் 21. தோழனிடம் தலைவன் தன் வருத்தத்திற்கு காரணத்தை உரைக்கின்றான். கோம்பிக் கொதுங்கிமேயாமஞ்ஞை குஞ்சரங்கோடிழைக்கும் பாம்பை பிடித்து படங்கிழித்தாங்க பனைமுலைக்கே தேம்பற்று அடியிடைமான் மடநோக்கி தில்லை சிவந்தாள் ஆம்பொற்றடமலர் சூடுமென் ஆற்றல் அகற்றியதே. பஞ்சோந்திக்கு பயந்து கொண்டு இரையை தேடாத மயில் யானைக்கு தீங்கு செய்யும் பாம்பை பிடித்து அதன் படத்தை கிழித்தது போல் மான் போன்ற பார்வை உடைய தலைவியின் பருத்த முலையில் மெலிந்த இடையானது தில்லையில் உள்ள இறைவனின் தாமரை திருவடிகளே சூடிக்கொள்ளும் என் ஆற்றலை நீக்கியது. பாடல் எண் 22. தோழன் தலைவனை நெருங்கி இணக்கமான சொற்களால் உரைக்கின்றான். உளமாம் வகை நம்மை உய்ய வந்து ஆண்டு சென்றும்பர் உய்ய களமாம் விடமமிர் தாக்கிய தில்லை தொல்லோன் கையிலை வளமாம் பொதும்பரின் வஞ்சித்து நின்றோர் வஞ்சி அம்மருங்குள் இளமான் விழித்ததென்றோ இன்றும் அண்ணல் இறங்கியதே. நாம் மகிழ்ச்சியுடன் வாழும் வாழ்வை தந்து கருணையால் ஆட்கொண்டு தேவர்களுக்காக நஞ்சை உண்டு அமுது தந்த தில்லையில் வாடும் இறைவனே, கையிலையில் உள்ள மாஞ்சோலையில் வருந்துகிறோம் என்று அறியாமல் கொடிபோல் எடையுடைய இடம் மான் தோற்றியதால் என் தலைவனின் வலி நீங்கியது. பாடல் எண் 23. தோழன் மறுத்து சொல்ல தலைவன் தளர்ந்து கூறுகிறான். சேணிற்பொலி செம்பொன் மாளிகை தில்லை சிற்றம்பலத்து மாணிக்க கூத்தன் வடவான் கயிலை மயிலை மன்னும் பூணிற் பொறி கொங்கை ஆவியை ஓவிய பொற்கொழுந்தை காணிற் கடல் அலை கண்டிலை மின்றோர் கரும்பினையே. விண்ணைத் தொடும் செம்பொன் மாளிகை கொண்ட தில்லையில் உள்ள சிற்றம்பலத்தில் இருக்கும் இறைவனுக்குரிய கயிறையில் வாழும் மயிலே,
அணிகலன் அணிந்த மார்பகங்களைக் கொண்ட என் உயிரை ஓவியமாகிய பொற்கொழுந்தை நீ பார்த்தால் இடித்துரைக்க மாட்டாய். தலைவியின் தோள்களாகிய கரும்பையும் நீ காணவில்லை. பாடல் எண் 24. தன் குறையை தலைவன் சொல்ல தோழன் கவலையில் உரைக்கின்றான். விலங்கலை கால் விண்டுமேன் மேலிட விண்ணும் மண்ணும் உன்னீர் கலங்கலை சென்ற அன்றும் கலங்காய் கமழ் கொன்றை துன்றும் அலங்கலை சூழ்ந்த சிற்றம்பலத்தான் அருளில்லவர் போல் துலங்கலை சென்றி தென்னோ வள்ளல் உள்ளம் துயர்கின்றதே. வள்ளலே, தலைவனே, காற்று மலைகளை பிளந்து விண்ணும் மண்ணும் கடலால் கலங்க பேருழி காலத்திலும் கலங்காத தலைவனாகிய நீ கொன்றை மாலை சூடி தில்லை சிற்றம்பலத்தில் அருள் கிடைக்காதவர்கள் போல கலங்கி கவலை உற்றது எதனால்? பாடல் எண் 25. தலைவியின் பார்வையில் தன் 5 குணங்களையும் இழந்ததை தலைவன் கூறுகிறான். தலைப்படுசால் பிணக்கும் தடரேன் சித்தம் பித்தனென்று மலைத்தறிவாரில்லை யாரையும் தேற்றுவன் எத்துணையும் கலைச்சிறு திங்கள் மிளைத்த சிற்றம்பலவன் கையிலை மலைச்சிறுமான் விடியால் அழிவுற்று மயங்கினனே. சார்பு அணிந்து மனம் தளரவில்லை. சித்தம் என்னும் பித்து ஏறி என்னுடன் மாறுபட்டவரும் இல்லை. மாறுபட்டவரை தெளிவாக்குவேன். அத்தகைய நான் பிறை அணிந்த சிற்றம்பலத்தானின் கையிலை வாழும் தலைவியின் மான் விழிகளால் மயங்கிவிட்டேன். பாடல் எண் 26. தோழன் கடிந்து சொல்ல தலைவன் வருந்தி உரைக்கின்றான். நல்வினையும் நயம் தந்தின்று வந்து நடுங்குமின்மேல் கொல்வினை வல்லன கோங்கரும் பாமென்று பாங்கன் சொல்ல வில்வினை மேருவில் வைத்தவன் தில்லை தொழாரின் வெள்கி தொல்வினையார் துயரும் எனதார் உயிர் துப்புரவே. அசையும் மின்னலின் மீது தலைவியின் முலைகள் அமைந்து கொல்லும் தொழிலை செய்கின்றது. மேருமலையை வில்லாக கொண்ட இறைவன் எழுந்தருளிய தில்லையில் வணங்காதவர்களைப் போல வெட்கப்பட்டு என் முன்வினைகள் வருத்தி துன்புறுத்த என் உயிர் வலிமைப்படும் வண்ணம் எனது புண்ணியங்கள் பயன் தரவில்லையே. பாடல் எண் 27. தோழன் தலைவனின் உயர்தன்மையை கூறுகிறான். ஆலத்தினால் அமிர்தாக்கிய கோந்தில்லை அம்பலம் போல் கோலத்தினால் பொருட்டாக அமிர்தம் குணங்கெடினும் காலத்தினான் மழை மாறினும் மாறா கவிகை நின் பொற் சீலத்தை நீயும் நினையாதொழிவதென் தீவினையே. நஞ்சால் அமுதத்தை உண்டாக்கிய சிற்றம்பரம் போல தலைவிக்காக அமுதம் இனிமை மாறினாலும் மழை உரிய காலத்தில் பெய்யாமல் போனாலும் உன்னுடைய வள்ளல் தன்மை தவறாது உனது ஒழுக்கத்தை அறிந்து சொன்ன பின்பு நீயும் உன் நிலையை அறியாது பேசுவது தீவினை பையனே. பாடல் எண் 28. தலைவன் நிலை கண்டு வருத்தமுற்ற தோழன் கேட்கின்றான். நின்னுடை நீர்மையும் நீயும் இவ்வாறு நினைத்தெருட்டும் என்னுடை நீர்மையிதென்பதே தில்லையேற்கொண்முக்கண் மண்ணுடை மால்வரையோ மலரோ விசும்போ சிலம்பா என்னிடம் யாதியல் நின்ன இன்னே செய்த ஈர்கொடிக்கே. தலைவா, உன் குணம் இவ்வாறு ஆயிற்று. கலங்காத நீயும் கலங்கினாய்.
உன்னை தெரிவிக்க நான் என்ன செய்யலாம்? உன்னை இந்த தன்மைக்கு ஆக்கிய கொடிபோல் எடை உடைய தலைவிக்கு உரிய இடம் தில்லையில் முக்கண் உடைய இறைவனின் கையிலை மலையோ, தாமரை மலரோ, ஆகாயமோ எது? அவளின் இலக்கணம் கூறு. பாடல் எண் 29. வருத்தமுற்ற தோழனுக்கு தலைவன் பதிலரை சொல்லுகின்றான். விழியார் பிணையாம் விளங்கியான் மயிலாம் இழற்றும் மொழியார் கிளியாம் முதுவானவர்த்தம் முடித்தொகைகள் கழியா கழிற்றில்லை கூத்தன் கையிலை முத்தம் மலைத்தே கொடியா திகழும் பொழிற்கெழிலாமெங் குலதெய்வமே. இந்திரன் போன்ற தேவர்களின் மணிமுடி உள்ள திருவடியை கொண்ட தில்லை கூத்தனின் கையிலை மலையின் அருவி முத்துக்களை சொரியும் அழகு செய்யும் சோலைக்கு அழகு செய்யும் தலைவி விழிகளால் அவள் பெண்மானை போன்றவள், சாயலில் மயில் போன்றவள், கொஞ்சும் கிளி போன்றவள் என்றார். பாடல் எண் 30. தலைவனை தோழன் ஆறுதல் படுத்துகின்றான். குயிலை சிலம்படி கொம்பினை தில்லையின் கூத்தபிரான் கையிலை சிலம்பிற் பைம்பூம்புணங் காக்கும் கருங்கட் செவ்வாய் மயிலை சிலம்ப கண்டியோன் போய் வருவன்வன் பூங்கொடிகள் பயில சிலம்பெதிர்கூய்ப்பண்ணை நண்ணும் படிக்கரையே. குயில் போல் குரலையும் சிலம்பு அணிந்த பாதங்களை உடைய பூங்கொம்பையும் தில்லைக்கூத்தனின் கையிலை மலையின் திணைப்புணத்தை காக்கும் கண்களையும் சிவந்த வாயையும் உடைய மயில் போன்ற தலைவியே, தோழிகள் நெருங்க அவர்களுடன் விளையாடும் பளிங்கு பாறையில் நான் சென்று கண்டு வருவேன். அதுவரை ஆற்றி இருப்பாயாக. பாடல் எண் 31. தலைவன் கூறியபடியே தோழன் மன நிறைவு அடைகின்றான். கொடுங்கால் குலவரை ஏடல் பொழில் எழில் குன்றுமன்றும் நடுங்காதவனை நடுங்க நுடங்கு நடுவுடைய விடங்காரயிற்கண்ணி மேவும் கோலாம் தில்லை மீசன் வெற்பில் தடங்கார் தரு பெறுவான் பொழில் நீடன் தன் புணத்தே. காற்றால் மலைகள் எழும், பூமிகள் எழும். அழிகின்ற ஊழிக்காலத்திலும் தலைவனை நடுங்க வைத்த வேள்வி கொண்ட தலைவி தில்லை இறைவனின் மலையில் உள்ள சோலைகளில் நிற்பாளோ? பாடல் எண் 32. தலைவன் சொல்ல தோழன் தலைவியை காண்கின்றான். வடிக்கண் இவை வஞ்சி அஞ்சும் இடையிதுவாய்ப்பவளம் துடிக்கின்றவா வெப்பன் சொறிபொறி சேயோன் தொடர்ந்து வீழ அடிச்சந்த மாமலர் அண்ணல் விண்ணோர் வணங்கு அம்பலம் போல் படிச்சந்தமும் இதுவே இவளே அப்பணிமொழியே. கூறிய கண்களும் இவை, வஞ்சிக் கொடி அஞ்சும் இடை இதுவே, பவழவாய் துடிக்கின்றது. அதுவும் தலைவன் சொல்லியபடி உள்ளது. திருவடி தாமரை கொண்ட இறைவனுடைய தேவர்கள் வணங்கும் சிற்றம்பலம் போல உள்ள இடமும் இதுவே. அந்த தலைவியும் இவளே. பாடல் எண் 33. தலைவியின் தோற்றத்தைக் கண்டு தோழன் பெருமை கொள்கின்றான். குவளை கலத்து அம்பரவன் கூரை கடல் போர்க்கமல தவளை பயங்கரமாக நின்றாண்ட அவயத்தின் இவளை கண்டிங்கு நின்று அங்கு வந்து அத்துணையும் பகர்ந்த கவளக்களிற்றன்னரே தின்னியானிக் கடலிடத்தே. குவளைப்பூ போன்ற கழுத்தை உடைய அம்பலவாணனின் திருவடி போலும் தாமரையில் இருக்கும் திருவடியை அடக்கி ஆண்ட தலைவியைக் கண்டும் அவளை பிரிந்து தன் நாட்டிற்கு வந்தும் நினைவுடன் தலைவியை பற்றி கூறிய யானை போன்ற அண்ணலே,
இவ்வுலகில் வலிமை உடையவன் ஆவான். பாடல் எண் 34. தலைவியின் நிலையை தலைவனுக்கு தோழன் உரைக்கின்றான். பணந்தாழறவரை சிற்றம்பலவர் பைம்பொற்கையிலை புணர்ந்தாங்ககன்ற பொறுகரியுன்னிப் புணத்தையலே மணந்தாள் பொழிற்கண் வடிக்கண் பரப்பி மடப்பிடிவாய் நினந்தாள் சுடரிலை வேல் கண்டேன் ஒன்று நின்றதுவே. வேலியின் முனையில் தசை உள்ள இலை வடிவான வேலை ஏந்திய தலைவனே, பாம்பு அணிந்த இடையை உடைய சிற்றம்பலவானனின் கயிலை மலையில் யானையை எதிர்நோக்கி திணைப்புணத்திற்கு அருகே கூரிய கண்களை உடைய பெண் யானை ஒன்றை கண்டேன். பாடல் எண் 35. தலைவியை குறித்து தோழன் தலைவனுக்கு கூறுகின்றான். கயலுள வேகமலத்தவர் மீது கனிபவள தயருளவே முத்த நிறையரன் நம்பரத்தின் இயலுளவே இணை செப்பு வெற்பானினதின் கொடிமேல் புயலுளவே மலர் சூழ்ந்திருள் தூங்கி புரல்வனமே. உனது தலைவியாக கொடி மீது தாமரை முகம் கயல் மீன்கள் கண்கள், பவழ மலர் இதழ், அதில் முத்துக்கள் பற்கள், பொன்னம்பலத்தின் இயல்பை கொண்ட செப்புகள் முலைகள், மேகம் கூந்தலாகி உள்ளது. இவை அனைத்தும் நீ கூறிய உருவமேயாகும். பாடல் எண் 36. தலைவியை காண தலைவன் செல்கின்றான். எயிர்குலமூன்றிருந்தி எய்தவெய்தவன் தில்லையொத்து குயிர்குலங்கொண்டு தொண்டை கனிவாய் குளிர் முத்த நீரை தயிர்குலவேல் கமலத்திற்கிடத்தி அனநடக்கும் மயிர்குலங்கண்டதுண்டேர் அது வெண்ணுடை மண்ணுயிரே. முப்புற கோட்டைகளையும் எரித்த சிவனின் தில்லை நகர் போல, குயில் கூட்டம் போல இனிய குரலை கொண்டு கொவ்வை கனியில் முத்துக்களை பறித்து கொண்டு வேலை தாமரை மலரின் குறுக்காக கிடத்தி அன்னம் போல நடக்கும் மயிர் உண்டு என்றால் அதனை கண்ட பின்னர் எனது உயிர் நிற்கும். பாடல் எண் 37. தலைவனை நினைத்து தலைவி வாட்டத்துடன் நிற்கின்றாள். ஆவியன்னாய் கவலேல் அகலேம் என்று அழித்து ஒழித்த ஆவியன்னார் மிக்க அவாவினராய் கெழுமர்க்கு அழிவுற்று ஆவியன்னார் மன்னி ஆடு இடம் சேர்வர்கொல் அம்பலத்து எம் ஆவியன்னான் பயிலும் கைலாயத்து அருவரையே. உயிர் போன்றவளே, உன்னை பிரியாமல் மீண்டும் வருவேன் என்று விழுந்து போன என்னுடைய உயிர் போன்ற தலைவன் வேட்கை உடையவராகவும் புணர்ச்சியால் வருந்துவதால் முன்பு சொன்ன இடம் அறியாமல் அம்பலத்தில் என் உயிர் போன்ற கூத்தன் இருக்கும் கைலாய மலைச்சாரலில் என் தோழிகள் விளையாடுகின்ற இடத்திற்கு வருவாரோ? பாடல் எண் 38. தலைவியை நினைத்து தலைவன் வருத்தம் நீங்குகின்றான். காம்பிணையார் கடி மாமயிலார் கதிர் மாமணியார் வாம்பினையால் வல்லியொல் குதலான் மண்ணு அம்பலவன் பாம்பினையா குழை கொண்டோன் கையிலை பயில் புனமும் தேம்பினைவார் குடலால் எனத் தோன்றும் என் சிந்தனைக்கே. பாம்புகளை காதில் அணிந்து கொண்ட கையிலையின் சோலையானது மூங்கில் போல தோள்களும் மயில் போன்ற சாயலும் நீலமணி போன்ற கூந்தலும் இடமான் போன்ற விழிகளும் கொடி போன்ற இடையையும் மானை சூடிய கூந்தலையும் போல காட்சியளித்தது. பாடல் எண் 39. அழகிய சோலையில் தலைவன் தலைவியை காண்கின்றான். நேயத்த தாய் நின்னல் என்னை புணர்ந்து நெஞ்சம் நெகப்போர் ஆயத்ததாய் அமிழ்தாய் அணங்காயரன் நம்பலம் போர்
தேயத்த தாயென்றன் சிந்தையாய் தெரியிற் பெரிதும் மாயத்ததாகி இதோ வந்து நின்றதென் மண்ணுயிரே. அன்புடன் மனநெகிழ்ச்சி இல்லாதது போல என் மனதை உடையும்படி செய்து என்னை விட்டு நீங்கி தோழியர் கூட்டத்தில் சேர்ந்த அமுதம் போன்ற இனியதாய் துன்பம் தருவதாய் தில்லை அம்பலம் போல் ஒளியுடையதாய் உள்ள எனது மனதை ஆராயும் போது மயக்கம் அடைகிறதே எனது உயிர். பாடல் எண் 40. தலைவியை தனியே கண்டு தலைவன் கூறுகின்றான். தாதிவற்போது கொய்யார் தையலார் அங்கை கூப்ப நின்று சோதிவரிப்பந்தடியார் சுனைப்புனலால் செய்யார் போதிவர் கற்பகநாடு புல்லென்னத்தம் பொன்னடிப்பாய் யாதிவர் மாதரம் அம்பரத்தான் மலை எய்துதற்கே. பூக்களை பறிக்கவில்லை, தோழிகளுடன் பந்து ஆடவில்லை, புனல் ஆடவில்லை. கற்பக மலர் உடைய தேவலோகம் அறிய திருவடியை நிலத்தில் ஊன்றியாடும் இறைவனின் கையிலை மலையை அடைவதற்கு தலைவி செய்யும் தவம் எதுவோ? பாடல் எண் 41. தலைவியை அடைவது கடினம் என்று தலைவன் வருந்துகின்றான். காவி நின்றே தருகண்டர்வன் தில்லை கண்ணார் கமல தேவி என்றே ஐயஞ்சென்றது அன்றே அறியச் சிறிது மாவியன்றென்னம் மின் நோக்கினின் வாய்த்திரவாவிடினின் ஆவி என்றே அமிழ்தே அணங்கே இன்று அடுகின்றதே. நீல மலர் போல கண்டம் உடையவரின் தில்லையில் உள்ள தாமரையில் இருக்கும் திருமகளோ என்ற ஐயத்தை நீக்க மான் பார்வை உடைய தலைவியே, நீ ஒரு சொல் சொன்னாலும் நலமே என்று இருக்க அவ்வாறு சொல்லாததால் என் உயிர் நில்லாது எனக்கு இன்பமும் துன்பமும் ஒரே சமயம் தரும் அமுதத்தையும் வருத்தக்கூடிய தெய்வத்தையும் ஒப்பாக இருப்பதால் என் உயிர் அழுகிறதே. பாடல் எண் 42. தலைவன் தலைவியின் அழகை புகழ்ந்து உரைத்ததை கேட்டு தலைவி நாணமடைகிறாள். அகல் இடம் தாவிய வானோன் அறிந்து இறைஞ்சு அம்பலத்தின் இகல் இடம் தாவிடை ஈசர் தொழாரின் இன்னற்கு இடமாய் உகல் இடம் தான் சென்று எனது உயிர் நையாவகை ஒதுங்க புகழ் இடம் தா பொழில்வாய் எழில்வாய் தரு பூங்கொடியே. மூவுலகையும் இரண்டடி அளந்த திருமால் வணங்கிய இடம் இது. அதுவே தில்லை சிற்றம்பலம். காளை வாகனம் உடைய சிவபெருமானின் வணங்காதவர்களைப் போல துன்பம் அடைந்த என் உயிர் வருந்த சோலையில் உள்ள பூங்கொடியே, நான் ஒதுங்குவதற்கு வேறு புகலிடம் ஏது? பாடல் எண் 43. தலைவன் தலைவியின் கண்களை ஓமையாக கூறி வருந்துகின்றான். தாழச் செய்தார் முடிதன்னடி கீழ் வைத்தவரை விண்ணோ சூழ செய்தானம் பலங்கை தொழாரினுள் உள்ள துளங்க போழச் செய்யாமலவ்வை வேர்க்கண் புதைத்த பொன்னே என்னை நீ வாழச் செய்தாய் சுற்றுமுற்றும் புதை நின்னை வாணுதலே. தேவர்களில் திருமுடி மீது திருவடி வைத்து அவர்கள் சூழ்ந்திருக்குமாறு செய்த சிவனின் அம்பலத்தை வணங்காதவர்களைப் போல என் நெஞ்சத்தை நடுங்க வைத்த பெண்ணே, நீ என்னை வாழ வைப்பாயாக. ஒளி வீசும் நெற்றியை உடையவளே, நான் வருந்தாதபடி உன் மேனியை மூடி வைப்பாயாக. பாடல் எண் 44. தலைவன் கூறிய புகழுரையை கேட்டு தலைவி நாணம் நீங்குகிறாள். குறுநாள் மலர் பொழில் சூழ் தில்லை கூத்தனை ஏத்தலர் போல் வருநாள் பிறவர்க்க வாழியரோ மற்ற என் கண்மணி போன்று ஒரு நாள் பிரியாது உயிரின் பழகி உடன் வளர்ந்த அருணான் அழிய
அழல் சேர் மெழுகு ஒத்து அழிகின்றதே. சோலைகள் சூழ்ந்த தில்லையில் உள்ள இறைவனின் வணங்காதவர்களைப் போல இனி வரக்கூடிய நாட்கள் வராமல் போகட்டும் என்று கூறி என் கண்ணுள் உள்ள மணியைப் போல உயிராக பழகி என்னை விட்டு பிரியாதிருக்கின்ற என்னுடன் வளர்ந்த நாணமானது தீயினை சேர்ந்த மெழுகு போல் உருகுகிறதே. பாடல் எண் 45. தலைவியின் அருகில் தலைவன் ஆசையோடு செல்கின்றான். கோலத்தனி கொம்பரும்பர் புக்கத்தே குறைப்பவர்தம் சீலத்தனக் கொங்கை தெற்றேகிலஞ்சிவன் தில்லை அந்நாள் நூலொத்த நேரிடை நொய்மை என்னாதுன் தேன்னசையார் சாலத்தகாது கண்டீர் வண்டு காள் கொண்டை சார்வதுவே. கிளையில் அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டுபவனைப் போன்ற செய்தியை சொல்கின்றது மார்பில் உள்ள முலைகள். அதனால் வண்டுகளே சிவன் எழுந்தருளிய தில்லையில் போன்றவருடைய நூல் போன்ற இடையின் அருமையை அறியாமல் தேன் நுகர அவளின் கூந்தலை மொய்ப்பது தகாது. பாடல் எண் 46. உலகில் தலைவியை தவிர வேறு எதுவும் தேவையில்லை என தலைவன் கூறுகின்றான். நீங்கரும் பொற்களச் சிற்றம்பலவர் நெடுவிசும்பும் வாங்கிரும் தென்கடல் வையமும் எய்தினும் யான் மறவே தீங்கரும் பும்மமிழ் துஞ்செடுந்தேனும் பொதிந்து செப்பும் கோங்கரும் புந்தொலை தென்னையும் ஆட்கொண்ட கொங்கைகளே. திரு அருளுடன் கூடிய திருவடியை உடைய இறைவனின் படைப்பால் உண்டான விண்ணும் மண்ணுலகம் எனக்கு பரிசாக கிடைத்தாலும் கரும்பு சாற்றையும் அமுதத்தையும் தேனையும் வைத்த செட்டினையும் கோங்கு அரும்புகளையும் வென்று என்னை அடிமையாக்கிய உனது மார்பகங்களை நான் மறவேன். பாடல் எண் 47. தலைவன் தலைவியை தோழியர் கூட்டத்திடம் கொண்டு போய் விடுகின்றான். சூலாமணியும் அம்பர்க்கு அயவன் சூழ்பொழிற்றில்லை அன்னாய் ஆளாயொழிந்ததென்னாருயிர் ஆரமிழ்தே அனங்கே தோளாமணியே பிணையே பல சொல்லி என்னதுன்னும் நாளார் மலர்பொழில் வாயெழிலாயம் நனுகுகவே. இறைவன் இருக்கும் தில்லையைப் போல உள்ள எனக்கு என் உயிர் அடிமையாயிற்று. தமிழ் அமுதமே, அணங்கே, மணியே, பெண்மானே, நீ விளையாடுகின்ற பூக்களை உடைய சோலையில் உன்னுடைய தோழியர் கூட்டத்திற்குள் சென்று சேருவாயாக. பாடல் எண் 48. தலைவன் தலைவியை விட்டு பிரிய மனமில்லாமல் இருக்கின்றான். பொய்யுடையார் கரண் போல் அகரும் மகன்றார் புணரின் மெய்யுடையார்கவன் நம்பலம் போல மிக நணுகும் மையுடை வாட்கண் மணியுடை பூன்முலை வாணுதல்வான் பையுடை வாழாரவத்து அல்குல் காக்கும் பைம்பும் புணமே. வால் போன்ற கண்களையும் அணிகலன் அணிந்த முலையினையும் ஒளிமிக்க நெற்றியையும் பாம்பு போன்ற பிறப்புறுப்பும் உடைய தலைவி இருக்கும் பூஞ்சோலை பொய்யர்களுக்கு சிவபெருமான் துன்பத்தை செய்து வருவது போல செய்கின்றது. மெய்யடியார்களுக்கு சிவன் பேரின்பம் தந்து அருகில் இருப்பது போல இன்பத்தை தரும் இச்சோலையை பிரிதல் அரிது என்றான் தலைவன். அடுத்ததாக இடந்தலைப்பாடு. மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.